ஃபார்ம் டூரோட Part-3 வீடியோ இது. இந்த பப்ளோ பார்த்தீங்கன்னா பிளாக்கியோட ப்ரைஸ் தான் இருக்குது. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 நாள் குட்டிங்க, ஒரு 10 குட்டிங்க தான் இருக்குங்க. அடுத்த டபுள் பார்த்தீங்கன்னா மாலியோட பேரண்ட் சைஸ் தான் இருக்குது. ப்ரீடிங் போட்டுவோம். இந்த டபுளில் பார்த்தீங்கன்னா அல்பினோ ஒயிட் கப்பீஸ் தான் இருக்குது. இதில் ஒரு 4 பேர் இருக்குது. அடுத்தது இந்த ஆரஞ்சு கலர் டபுளில் பார்த்தீங்கன்னா டம்போயர் மாலி ஒரு பேர் வச்சுருக்கோம். அடுத்தது இந்த பேசனில் பார்த்தீங்கன்னா மூன்தாய் மாலி ஒரு பேர் வச்சுருக்கோம். அடுத்த இந்த 3 மாலி பார்த்தீங்கன்னா நம்ம கப்பீஸு பார்த்துருப்போம் பெரிய டேங்கில். அதோட பேரண்ட் சைஸ் பிரிங்கிங்கோட வாலிங்க தான் 3. நெக்ஸ்ட் பார்ட் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் பார்ட் பார்க்க முடியும்.